இளங்கோவின் சாகசம். அடர்ந்த காட்டில் இளங்கோ என்ற ஒரு சிறிய டைனோசர் வாழ்ந்து வந்தது. அவன் மிகவும் கனிவானவனாகவும் சாகசங்களை விரும்புகிறவனாகவும் இருந்தான். ஒவ்வொரு நாளும் இளங்கோ புதிய இடங்களை கண்டுபிடிப்பதில் ஆர்வமாக இருந்தான். அவன் காட்டின் ஒவ்வொரு மூலையையும் ஆராய விரும்பினான். ஒரு நாள் அவன் ஆழமான காட்டுக்குள் இருந்து ஒரு மெல்லிய அழுகுரலை கேட்டான். அது ஒரு சிறிய விலங்கின் குரலாக இருக்கலாம் என்று அவன் நினைத்தான். இளங்கோ மெதுவாகவும் கவனமாகவும் அந்த ஒலியை பின்தொடர்ந்தான். ஒவ்வொரு அடியையும் எச்சரிக்கையுடன் வைத்தான். இறுதியில் நிலவன் என்ற ஒரு சிறிய டைனோசர் குட்டி கொடிகளில் சிக்கி பயந்து அழுது கொண்டிருப்பதைக் கண்டான். இளங்கோவுக்கு நிலவன் மீது இரக்கம் ஏற்பட்டது. அதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். அவன் தனது பலமான வாலை பயன்படுத்தி நிலவனை சுற்றியிருந்த கொடிகளை மெதுவாக அகற்றினான். கொடிகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட நிலவன் இளங்கோவை நன்றி நிறைந்த கண்களுடன் பார்த்தது. இளங்கோ புன்னகைத்து நிலவனை அதன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல முன்வந்தான். இருவரும் புதிய நண்பர்களாக காட்டின் வழியாக மகிழ்ச்சியாக நடந்து சென்றனர். அவர்கள் நடந்து செல்லும்போது சூரியன் மறையத் தொடங்கியது. காடு இருட்டத் தொடங்கியது. நிலவன் இருட்டைக் கண்டு பயந்தான். அவன் இளங்கோவின் அருகில் ஒட்டிக்கொண்டான். அவன் கண்கள் கலங்கின. இளங்கோ புன்னகைத்தான். பயப்படாதே நிலவன். இருட்டு என்பது வெறும் நிழல்தான். அது நம்மை பாதுகாக்கவே வருகிறது என்றான். பாதுகாக்கவா என்று நிலவன் கேட்டான். இளங்கோ தலையசைத்தான். ஆமாம், இருட்டு வரும்போதுதான் நட்சத்திரங்கள் பிரகாசமாக ஜொலிக்கும். நட்சத்திரங்கள் நமக்கு வழிகாட்டும். மேலும் இரவில் சில அழகான பூச்சிகள் ஒளி வீசும் என்றான் இளங்கோ. நிலவன் மேலே பார்த்தான். அங்கே வானத்தில் சிறிய பிரகாசமான நட்சத்திரங்கள் தோன்றத் தொடங்கின. பிறகு ஒரு மின்மினி பூச்சி அவர்களுக்கு அருகில் பறந்து வந்தது. அதன் சிறிய விளக்கு பிரகாசமாக ஒளிர நிலவன் புன்னகைத்தான். பார் நிலவன், இருட்டு பயங்கரமானது அல்ல, அது அழகானது என்றான் இளங்கோ. நிலவன் தலையசைத்தான். அவன் இனி இருட்டைக் கண்டு பயப்படவில்லை. இருட்டு ஒரு புதிய சாகசம் என்று அவன் உணர்ந்தான். இளங்கோவும் நிலவனும் நட்சத்திரங்களின் ஒளியில் புதிய நண்பர்களாக மகிழ்ச்சியுடன் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இளங்கோவும் நிலவனும் ஒரு பெரிய பிரகாசமான நிலவை பார்த்தார்கள். அது வானத்தில் ஒரு பெரிய புன்னகை போல இருந்தது. பார் நிலவன், இருட்டு என்பது ஒரு பெரிய அழகான கதை புத்தகம் போல. ஒவ்வொரு இரவும் ஒரு புதிய பக்கத்தை திறக்கிறது என்றான் இளங்கோ. நிலவன் சிரித்தான். அவன் இனி இருட்டை நேசித்தான்.